हेलो फ्रेंड्स वेलकम बैक टू मास्टर प्लान टीएनपीएससी वीडियो नाम पाक अब पता तमिल इल एट टेस्ट आंसर की डिस्कशन वह पाकपर फर्स्ट क्वेश्चन पांग कांदी इर्विन ओपंदम एंट अब क्वेश्चन आंसर पर आंसर ऑप्शन बी आयरती मुपत् ओंरा आंधी इर्विन इंदम सर सो इतना वो कांदी इर्विन ओपंदम अब अतर क्वेश्चन पांग एम एस सुब्लक्ष्मी कुरल पाड़ वेंगटेश सुब्रपादम तिरुपति एं आलिका अब आंसर पर आंसर आयरती अरुती आराम आंकड़ा मूंव कोशन मेय्कीर्ति यारे काल से वमद अब आंसर पर आंसर ऑप्शन ए सोलर काल मेय्कीर्ति से वमद अतः नाकशन पांग वूपड़ पू ए अब आंसर ऑप्शन सी इटली पूदा वो वीपू अड़ पू सर अतः क्वेश्चन कोटये कातल वे उलते मुटेट पगयोड़ नुचिपूव सूड़ पोर एव्वे तिने अब आंसर ऑप्शन ए नुचि तिने सर अतः आराव क्वेश्चन पांग कविवा तरनावर यार अब आंसर ऑप्शन सी तरनावर अर्नाडा वह कविवा तरनावर सर अतन पेल इम्मे मरम की आम अरविल वणिकन आलन कोल वूल इंडम अब आंसर पर आंसर ऑप्शन सी पुराणानूर नूल इंडम सो इंबर पड़े तिरपी आरुटे परवा एक्स्ट्रा और कोशन वर्ग नमक प्रच्न अत कोशन पांग इंडिया विद मोवारी उपड़ वडकल तमिलने तमिल उणर्वर यार अब आंसर ऑप्शन ए तमिल आसान मंगल क्लार सर अतः एटाव कोशन पांग तलैन तले नगरे कापमें मुड़ियावर यार अब आंसर ऑप्शन ए मापो शिवज्ञानमार सर अतः कोशन पांग सिलपारम एतने का अब आंसर ऑप्शन ए मुपद सर अतः पता कोशन पांग तुहर अब आंसर ऑप्शन बी पवलम सर अतः पदोरा कोशन पांग बाबू सिदंबरनार आंगेसी कपल नार अब आंसर ऑप्शन ए आयरती आराम आंक्टोबर पदनार सर अतः पन कोशन पांग मापो शिवज्ञानमें पेटर इट पेर अब आंसर ऑप्शन ए या प्रकाशम अब पेरीटा सो इतरे माती शिवज्ञानी अब अलचरपार यार अब सरभयर अदियावर वो शिवज्ञानी अलचरपार अत पदमूव क्वेश्चन पांग कई किनेने कुछ अब आंसर ऑप्शन ए उदले काम वह कई कि सर पर अब पुरंदा कामम सर अतः पदनाव कोशन पांग सितूर मावट आंद्रा को मत्यल अट्ठारी आणयम ए अब आंसर ऑप्शन ए के एम पणिकर् तलमान आणयम अत पदन पांग मोवारी पिपिनबूद आणयम अट्ठी वरुव तमिल न मीक अब आंसर ऑप्शन बी पडास्कर आणयम सर अतः पदनाव कोशन पांग तमिलपड़ पलख्यम मापोसी एं इलाक्यते कूरीनार अब आंसर ऑप्शन सी सिलपारा इवरे वो सिलर अब अड़पा अतः पदनव कोशन पांग कद अब यार नूल अब रामलिंगनार नूलता नामक्कल कविर वे रामलिंगनार अरमल वो मूवा याने सवारी वह पावणन कलमरम तिलहवदी डेरेक्टावे पुरंदी अब आंसर ऑप्शन ए वन टू थ्री फोर सर अतः पदनेटाव कोशन पांग एम एस सुब्लक्ष्मी नोबल परीसुक्कु इणैयान महसेसे विरुदु एंद आंडु किडैत्तदु अप्पडिना आंसर ऑप्शन ए आयरती तोलायरती एलुवत्ती नांगाम आंडु दान किडैच्चदु सरिंगला
அடுத்ததா 19வது क्वेश्चन பாருங்க மகசேசே விருது பெற்ற முதல் இசை கலைஞர் யார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் சி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள தான் அடுத்ததா 20வது क्वेश्चन பாருங்க குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறையொன்றும் இல்லை கோவிந்தா இந்த பாடலை பாடியவர் யார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் அடுத்ததா 21வது क्वेश्चन பாருங்க இம்மை செய்தது மறுமைக்கும் ஆம் எனும் அரவியலை வணிகன் वरिहल संगकाल वल्लल आय पत्री कुरिपिट्टवर यार अबड़ीना आंसर पारंगे आंसर ऑप्शन सी एनिचेरी मुडमोसियार सरिंगला अडुत्ता 22वा क्वेश्चन पारंगे अरम अरकंड नेरियमान अवयम एंड्रु कूरुम नूल एदु अबड़ीना आंसर पारंगे आंसर ऑप्शन बी पुरणानूर नूल दा वंदु इन्द मारी सोल्लुम அடுத்ததா 23வது क्वेश्चन பாருங்க உரைபாட்டு மடை என்பது எந்த இலக்கியத்தில் வரும் தமிழ் நடை அப்படினா ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரத்தில் வரும் தமிழ் நடை சரிங்களா அடுத்ததா 24வது क्वेश्चन பாருங்க தன்மையணி எத்தனை வகைப்படும் அப்படினா ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு வகைப்படும் அது என்னலாம் அப்படினா பொருள் தன்மையணி குண தன்மையணி சாதி தன்மையணி தொழில் தன்மையணி சரிங்களா அடுத்ததா 25வது क्वेश्चन பாருங்க எவ்வகை பொருளும் மெய் வகை விளக்கும் சொன்னுரை தொடுப்பது தன்மையாகும் கொடுக்கப்பட்ட செயல் வரிகள் எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது அப்படினா ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஆப்ஷன் டி தண்டி அலங்காரம் சரிங்களா அடுத்ததா 26வது क्वेश्चन பாருங்க ஜெயகாந்தன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி 1972 ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அடுத்ததா 27வது क्वेश्चन பாருங்க மானவன் எந்த பறவை போல் இருக்க வேண்டும் என்று ராமானுஜர் கூறுகிறார் அப்படினு சொல்லிட்டு क्वेश्चन ஆன்சர் ஆப்ஷன் பி கொக்கு மாதிரி இருக்கணும் அப்படினு சொல்லிருப்பாரு அந்த கதை பகுதியில் அடுத்ததா 28வது क्वेश्चन பாருங்க சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி ராஜம் கிருஷ்ணன் எந்த நூலுக்கு அப்படினா வேருக்கு நீர் அப்படிங்கற நூலுக்காக பெற்றிருப்பாரு அடுத்ததா 29வது क्वेश्चन பாருங்க ஆல்ரெடி மேலே சொன்ன क्वेश्चन தான் ராஜம் கிருஷ்ணன் இயற்றிய எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேருக்கு நீர் அடுத்ததா 30வது क्वेश्चन பாருங்க யாருடைய காலத்தில் இருந்து மெய் கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன அப்படினா ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஆப்ஷன் பி முதலாம் ராஜராஜன் காலம் தொட்டு வந்து மேய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன அடுத்து 31வது क्वेश्चन பாருங்க நீரர வரியா கரகத்து எனும் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூற்று நூலில் இடம்பெற்றுள்ளது சரிங்களா சோ இது வந்து இந்த 6வது எல்ல வரும் சரிங்களா சோ இந்த क्वेश्चन முக்கியமானது இந்த क्वेश्चनல எடுக்கறனால இந்த क्वेश्चन நான் எடுத்துர்க்கேன் அடுத்ததா 32வது क्वेश्चन பாருங்க எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் நடித்த திரைப்படம் எது அப்படினா ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஆப்ஷன் பி மீரா அப்படிங்கற திரைப்படத்தில நடிச்சிருப்பாங்க அடுத்து 33வது क्वेश्चन பாருங்க எந்த ஆண்டு எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் தாமரை அணி விருது பெற்றார் அப்படினா ஆன்சர் பாருங்க ஆன்சர் ஆப்ஷன் சி 1954 ஆம் ஆண்டு தாமரை அணி விருது பெற்றிருப்பாங்க அடுத்ததா 34வது क्वेश्चन பாருங்க மாற்றம் என்பது மானிட தத்துவம் மாறும் உலகினில் மகத்துவம் அறிவேன் எவை எவை தீமை எவை எவை நன்மை என்பது அறிந்து எழுமென் சாலை கொடுக்கப்பட்ட கவிதை வரிகளை ஏற்றியவர் யார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி கண்ணதாசன் அவர்கள் காலக்கணிதம் அப்படிங்கற கவிதையில சொல்லிருப்பாங்க சரிங்களா அடுத்ததா 35வது क्वेश्चन பாருங்க அம்மா என் காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி போடு சும்மா இருக்க முடியாது நான் சொல்லிவிட்டேன் உனக்கு இப்போது கொடுக்கப்பட்ட கவிதை வரிகளை பாடியவர் யார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன் அவர்கள் பாடி இருப்பாங்க சரிங்களா அடுத்து 36வது क्वेश्चन பாருங்க மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறும் நூல் எது அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் தான் வந்துட்டு மூவேந்தர் பற்றிய கூறும் நூல் அடுத்ததா 37வது क्वेश्चन பாருங்க கவிஞர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் தூத்துக்குடியில் பல மாதம் தங்கி இருந்து உப்பள தொழிலாளர்களின் வாழ்க்கையை புதினமாக எந்த தலைப்பில் வெளியிட்டார் அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி கரிப்பு மணிகள் அப்படிங்கற தலைப்புல வெளியிட்டிருப்பாங்க சரிங்களா அடுத்ததா 38வது क्वेश्चन பேரலாம் இந்த क्वेश्चन பாருங்க இந்த क्वेश्चनல ரெண்டு क्वेश्चन இருக்கு கவிஞர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் நீலகிரி படுகின மக்களின் வாழ்க்கை பயணத்தை எந்த தலைப்பில் படைத்துள்ளார் அப்படினா குறிஞ்சி தேன் அப்படிங்கற தலைப்பில் படைச்சிருப்பாரு அடுத்து இன்னொரு क्वेश्चन பாருங்க உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு எது அப்படினா ஆன்சர் ஆப்ஷன் பி உரைபாட்டு மடை சரிங்களா சோ ரெண்டு क्वेश्चन இருக்கு அதுல ஃபர்ஸ்ட் இது வந்து நான் வந்து பாதியில கட் பண்ணி போடும்போது கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு சரிங்களா
அடுத்ததான் 39வது கொஸ்டின் பாருங்கள். கண்ணதாசன் எந்த ஆண்டு திரைப்பட பாடலாசிரியர் ஆனார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி 1949ஆம் ஆண்டு தான் வந்து கலங்காதிரு மனமே அப்படின்ற பாடல்கள் மூலமாக பாடலாசிரியர் ஆனார். அடுத்ததான் 40வது கொஸ்டின் பாருங்கள். கண்ணதாசன் எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேரமான் காதலி அப்படின்ற புதினத்துக்காக. அடுத்ததான் 41வது கொஸ்டின் பாருங்கள். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பே நெனினே தப்புன பலவே கொடுக்கப்பட்ட செயல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ புறநானூறு நூலில் இடம்பெற்றுள்ளது. பாடியவர் யார் அப்படின்னா, நக்கீரர் அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா. அடுத்ததாக ஒரு பொருத்துக்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாசவர் அப்படின்றது வெற்றிலை விற்போர் தான் டைரெக்டாக பொருந்திருக்கு. செகண்ட் ஒன் ஓசுனர் அப்படின்றது எண்ணெய் விற்போர். தேர்ட் ஒன் பாருங்கள் கண்ணூல் வினையர் அப்படின்னா ஓவியர். அடுத்ததாக மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ எல்லாமே டைரெக்டாக புரிஞ்சிருக்காங்க. 1, 2, 3, 4 சரிங்களா. அடுத்ததான் 43வது கொஸ்டின் பாருங்கள். கில்டு என்பதன் கலை சொல் காண்க அப்படின்னா, ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் பி வணிக குழுவை தான் கில்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா. அடுத்ததான் 44வது கொஸ்டின் பாருங்கள். ஏற்பிடிக்கும் கைகளுக்கு வாழ்த்து கூறுவோம், வறுமை ஏகுமறை செய்பவருக்கே வாழ்த்து கூறுவோம், ஊர் செழிக்கும் தொழில் செய்வோம், உழைப்பாளர்கள் வாழ்வு உயருமறை செய்பவருக்கே வாழ்த்து கூறுவோம். கொடுக்கப்பட்ட வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ கவி காமு ஷெரீப் அவர்கள் தான் பாடியிருப்பாங்க. சரிங்களா. அடுத்ததான் 45வது கொஸ்டின். முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் காப்பியம் எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். சிறந்த 50 காப்பியங்களும் ஒன்று. அடுத்ததான் 46வது கொஸ்டின். மாப்பு சிவஞானம் அவர்கள் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் சி வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலுக்காக. அடுத்ததான் 47வது கொஸ்டின் பாருங்கள். எந்த பண்பாடு தமிழ் மரபின் மகுடமாக திகழ்கிறது அப்படின்னா, ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் பி பொன் ஏற்பூட்டுதல் தான் வந்து தமிழர் மரபின் மணிமகுடமாக திகழ்கிறது. அடுத்ததான் 48வது கொஸ்டின் பாருங்கள். முதல் மலை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது, வெள்ளி முளைத்திடுது, விரைந்து போன் அன்பா காளைகளை ஓட்டி கடிகிசல் முன்பு என்ற கவிதை வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா, கூப்பாரா படைப்புகள். பாடியவர் யார் அப்படின்னா, கூப்பா ராஜகோபாலன் அவர்கள். சரிங்களா. அடுத்ததான் 49வது கொஸ்டின். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குரட்பாவில் எத்தகைய அணி இடம்பெற்றுள்ளது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிரல் நிறை அணி இடம்பெற்றுள்ளது. சரிங்களா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்ததான் 50வது கொஸ்டின் பாருங்கள். மதுரையின் முதல் பெண் பட்டதாரி யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின். சரிங்களா. மா போடாமட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. மதுரையின் முதல் பெண் பட்டதாரி யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் தான் வந்து மதுரையின் முதல் பெண் பட்டதாரி. சரிங்களா. அடுத்ததா 51வது கொஸ்டின் பாருங்கள். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிளான் மகன் பெருஞ்சாத்தனை பாராட்டியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின். ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் பி நக்கீரர். சரிங்களா. அடுத்ததான் 52வது கொஸ்டின் பாருங்கள். வள்ளலின் பொருள் இரவலின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா, ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரும் பதுமனார் தான் குறிப்பிட்டிருப்பார். அடுத்ததான் 53வது கொஸ்டின் பாருங்கள். செப்பேடுகளுக்கு பெயர் பெற்றவர்கள் யார் அப்படின்னா, ஆன்சர் பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டியர்கள் தான் வந்து செப்பேடுகளுக்கு பெயர் பெற்றவர்கள். சரிங்களா. அடுத்ததான் 54வது கொஸ்டின் பாருங்கள். இந்திரன் முதற் திசபாலர் என்மரும் ஒரு வடிவாகி வந்தபடி என நின்று மனுவானே தனி நடாத்திய படியானையே பிணிப்புண்பன வடிவணி சிலம்பே அற்றுவன சொல்லோடிடைய கலங்குவன கொடுக்கப்பட்ட பாடல் வரிகளை யாரை பற்றிய மேய்கீர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 ராஜராஜ சோழனோட மேய்கீர்த்தி. சரிங்களா. அடுத்ததான் 55வது கொஸ்டின் பார்க்கலாம். கோப்பரகேசரி திரிபுவன சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 ராஜராஜ சோழன் தான் வந்து கோப்பரகேசரி திரிபுவன சக்கரவர்த்தி என அழைக்கப்படுகிறார். அடுத்ததாக 56வது கொஸ்டின் பாருங்கள். 2 ராஜராஜ சோழனுக்கு எத்தனை மெய்கீர்த்திகள் உள்ளன அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி 2 மெய்கீர்த்திகள் உள்ளன. அடுத்ததாக 57வது கொஸ்டின் பாருங்கள். மன்னனை பற்றி புகழ்ந்து இலக்கிய நயம் பட புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெய்கீர்த்திகள் என்று அழைக்கப்படும். அடுத்ததாக 58வது கொஸ்டின் போயிடலாம்.
சென்னையில் பால சரஸ்வதி அவர்களின் நாட்டிய கச்சேரியை பார்த்து பாராட்டியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பண்டிட் ரவிசங்கர் அவர்கள் தான் பாராட்டியிருப்பாங்க. அடுத்ததாக 59வது கொஸ்டின் பாருங்க. சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் கண்காட்சியில் நம் நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு முதன் முதலில் மெய்ப்பாடுகளோடு பரதநாட்டியம் ஆடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பால சரஸ்வதி அவர்கள் தான். அடுத்ததாக 60வது கொஸ்டின் பாருங்க. பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி எனும் பாரதியின் வரலாற்று புதினத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் தான் இயற்றியிருப்பாங்க. அடுத்ததாக 61வது கொஸ்டின் பாருங்க. எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடி காரியை பாராட்டியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கபிலர் அவர்கள் தான் வந்து திருமுடி காரியை பாராட்டியிருப்பார் சரிங்களா. அடுத்ததாக 62வது கொஸ்டின் பாருங்க. ஈயாமை இழிவு இறப்போர்க்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டுவிடுதல் மேலானது என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கலித்தொகை. அடுத்ததாக 63வது கொஸ்டின் பாருங்க. உதவி செய்தலை ஈழத்து பூதன் தேவனார் எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உதவி ஆண்மை என்று குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 64வது கொஸ்டின் பாருங்க. உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர் பாருங்க. ஆன்சர் உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் வந்து நல் வேட்டனார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக 65வது கொஸ்டின் பாருங்க. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புண்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் என்பதுவே. கொடுக்கப்பட்ட செயல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி நற்றிணையில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக 66வது கொஸ்டின் பாருங்க. உறவினர் கட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி பெருங்கடுக்கோ அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். அடுத்ததாக 67வது கொஸ்டின் பாருங்க. பிழையா நன்மொழி என்று வாய்மையை பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நற்றிணை. அடுத்ததாக 68வது கொஸ்டின் பாருங்க. கிபி 6ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் காஞ்சி மாநகரத்தில் வாழ்ந்த சிற்றரசர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ போதி தர்மர் அவர்கள் தான். இந்த போதி தர்மர் அவர்கள் தான் வந்து சீனாவுக்கு வந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு போயிருப்பார் சரிங்களா. அடுத்ததாக 69வது கொஸ்டின் பாருங்க. நதியின் பிழை என்று நரம்புலின்மை அன்றே பதியின் பிழை என்று பரந்த நம்மை புறந்தான். கொடுக்கப்பட்ட செயல்வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ கம்பர் அவர்கள் தான் வந்து இந்த வரிகளை பாடியிருப்பார் சரிங்களா. அடுத்ததாக 70வது கொஸ்டின் பாருங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா. கொடுக்கப்பட்ட திரைப்பட பாடலை பாடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி கண்ணதாசன் அவர்கள் தான் பாடியிருப்பாங்க. அடுத்ததாக 71வது கொஸ்டின் பாருங்க. கவி சக்கரவர்த்தி கவியரசு என அழைக்கப்படும் கவிஞர்களை கூறுக அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கவி சக்கரவர்த்தி என அழைக்கப்படுபவர் கம்பர், கவியரசு என அழைக்கப்படுபவர் கண்ணதாசன் அவர்கள் தான் சரிங்களா. அடுத்ததாக 72வது கொஸ்டின் பாருங்க. ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி பிரம்ம கமலம் தான் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மலர்வது. அடுத்ததாக 73வது கொஸ்டின் பாருங்க. கூர்வேல் குவையிய மொயம்பின் தேர்வன்தான் பரிதன் பரம்பு நாடே. கொடுக்கப்பட்ட செயல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி புறநானூறு நூலில் தான் இடம்பெற்றுள்ளது இந்த பாடல் வரிகள் சரிங்களா. அடுத்ததாக 74வது கொஸ்டின் பார்க்கலாம். அகவற்பா எனும் ஆசிரியப்பாவில் அமைந்துள்ள காப்பியங்களில் பொருந்தாத ஒன்றை காண்க அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி திருக்குறள் தான் வந்து பொருந்தாத ஒன்று சரிங்களா. மேதி சிலப்பதிகார மணிமேகலை பெருங்காத இதெல்லாம் ஆசிரியப்பால அமைந்தது. திருக்குறள் நாலடியார் வந்து வெண்பால அமைந்த நூல்கள் சரிங்களா. அடுத்ததாக 75வது கொஸ்டின் பாருங்க. பொருத்துக கொஸ்டின் ஃபஸ்ட்டு பொறுத்துக பாருங்க. வெண்பாவில் வந்து செப்பலோசை, ஆசிரியப்பா வந்து அகவலோசை, துள்ளலோசை வந்து களிப்பா, வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை சரிங்களா. ஸோ எல்லாமே டைரெக்டாக பொருந்திருக்கு. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4 சரிங்களா. அடுத்ததாக 76வது கொஸ்டின் பாருங்க. உழுபவனுக்கு நில உரிமை இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கி வேளாண்மை இல்லாத காலத்திலும் உழுபவருக்கு வேறு பணிகள் மூலம் வருமானம் வர ஏற்பாடு செய்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் பாருங்க. ஆன்சர்
ஆப்ஷன் பி கிருஷ்ணமால் ஜெகநாதன் அவர்கள் தான் வந்துட்டு உழவனுக்கு நில உரிமை இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க சரிங்களா. அடுத்ததா 77வது குவெஸ்டின் போயிடலாம். களஞ்சியம் எனும் பெயரில் காசு சேர்க்க மகளிர் குழு ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சின்ன பிள்ளை அவர்கள் தான் வந்துட்டு களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் குழுவை ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்ததாக 78வது குவெஸ்டின் பாருங்கள். புறத்திணைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி 12 புறத்திணைகள் இருக்குது. அடுத்ததாக 79வது குவெஸ்டின் பாருங்கள். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஔவையார் அவர்கள் கூறியிருப்பாங்க. அடுத்ததாக 80வது குவெஸ்டின் பாருங்கள். இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடு கோட்பாட்டு சேரலாதலின் இயல்பு என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி நச்சல்லையார் அவங்க தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக 81வது குவெஸ்டின் பாருங்கள். பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்று கூறியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பரணர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக 82வது குவெஸ்டின் பாருங்கள். மதுரையில் இருந்த அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்று எந்த நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னா ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் ஏ புலனானூறு நூல் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக 83வது குவெஸ்டின் பாருங்கள். போரின் கொடுமையிலிருந்து பசு பார்ப்பனர் பெண்கள் நோயாளர் புதல்வரை பெறாதோர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி புறநானூறு நூல் தான் சொல்கிறது. அடுத்ததாக 84வது குவெஸ்டின் பாருங்கள். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர்ச்சென்று எரிதலும் சொல்லான் கொடுக்கப்பட்ட பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் பி புறநானூறு நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக 85வது குவெஸ்டின் பாருங்கள். தீசோ வேணுகோபாலன் இயற்றிய ஞானம் எனும் கவிதை பெயரை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் தீசோ வேணுகோபாலன் இயற்றிய ஞானம் எனும் கவிதை பெயரை ஆப்ஷன் பி கோடை வயல் எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக 86வது குவெஸ்டின் பாருங்கள். சேர அரசர்களின் கொடைப்பதிவாக உள்ள நூல் எது அப்படின்னா ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக 87வது குவெஸ்டின் பாருங்கள். நேர் என்பதன் வாய்ப்பாடு என்ன அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாள் தான் வந்து நேரோட வாய்ப்பாடு. இதே நிறை அப்படின்னா மலர், நிறைவு அப்படின்னா பிறப்பு, நேர்பு அப்படின்னா காசு. அடுத்ததாக 88வது குவெஸ்டின் பாருங்கள். மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இழைப்பாரும் குருவி கொடுக்கப்பட்ட வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ நானர்காடன் அவர்கள் தான் வந்து இந்த வரிகளை பாடியிருப்பாங்க சரிங்களா. அடுத்ததாக 89வது குவெஸ்டின் பாருங்கள். கோடையிலே இலைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தரு நிழலே நிழல் கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரே இடைமலர்ந்த சுகந்த மணமலரே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே கொடுக்கப்பட்ட பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வள்ளலார் அவர்கள் தான் வந்து இந்த பாடல் வரிகளை பாடியிருப்பாங்க. அடுத்ததாக 90வது குவெஸ்டின் போயிடலாம். கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்த இலக்கியங்கள் படைத்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஜெயகாந்தன் அவர்கள் தான் வந்து கருத்தாளமும் வாசக சுவைப்பும் கலந்த இலக்கியங்களை படைத்தவர். அடுத்ததாக 91வது குவெஸ்டின். ஜெயகாந்தன் அவர்களுடைய எந்த படைப்பிற்கு குடியரசுத் தலைவர் விருது கிடைத்தது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி உன்னை போல் ஒருவன் அப்படின்ற திரைப்படத்துக்கு தான் வந்து குடியரசுத் தலைவர் விருது வந்து கிடைச்சிருக்கும் சரிங்களா. அடுத்ததாக 92வது குவெஸ்டின் பாருங்கள். ஜெயகாந்தன் அவர்களுக்கு எந்த படைப்பின் மூலம் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது அப்படின்னா ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் சி சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற படைப்பிற்கு. அடுத்ததாக 93வது குவெஸ்டின் பாருங்கள். ஜெயகாந்தன் அவர்களுக்கு எந்த படைப்பின் மூலம் சோவியத் நாட்டு விருது கிடைத்தது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ இமயத்துக்கு அப்பால் அப்படின்ற படைப்பிற்கு. அடுத்ததாக 94வது குவெஸ்டின் பாருங்கள். கவிஞர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதாத சிறுகதை தொகுப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு குவெஸ்டின். ஸோ ஆன்சர் பாருங்கள் ஆன்சர் ஆப்ஷன் சி கருப்பு மணிகள் அப்படின்ற சிறுகதை தான் வந்துட்டு ஜெயகாந்தன் எழுதலை. எழுதினவர் வந்து ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க சரிங்களா. அடுத்ததாக 95வது குவெஸ்டின் பாருங்கள். வாழ்விக்க வந்த காந்தி எனும் பிரெஞ்சு மொழியில் வெளிவந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ஜெயகாந்தன் அவர்கள் தான். அடுத்ததாக 96வது குவெஸ்டின் பாருங்கள். ஒரு கதாசிரியரின் கதை என்ற நூல் மூலம் முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாற்றை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி ஜெயகாந்தன் அவர்கள் தான். அடுத்ததாக 97வது குவெஸ்டின் பாருங்கள்.
எழுத்தாளர் ஒருவருடைய படைப்பு நோக்கத்தையும் படைப்பு பாங்கையும் வாழ்க்கை சிக்கல்களையும் குறித்த கண்ணோட்டத்தையும் உணர்த்துவது எது அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முன்னுரை தான், சரிங்களா. அடுத்தா 98வது குவெஸ்சன் பாருங்க. தன்னுடைய படைப்புகளுக்கு தானே முன்னுரைகள் எழுதி கொண்டு பின்னர் வரவிருக்கும் கேள்விகளுக்கு தரும் பதிலாக அவற்றை ஆக்கிவிடும் தன்மையுடைய கவிஞர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜெயகாந்தன் அவர்கள் தான், சரிங்களா. அடுத்ததா 99வது குவெஸ்சன் பாருங்க. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும் ஏழை கண்ணீரிலே பாடலில் கலந்திருக்கும் பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும் பழைய மண்ணிலே வாடையும் சேர்ந்து வரும் என்ற வரிகள் மூலம் ஜெயகாந்தன் அவர்கள் யாரை பாராட்டியுள்ளார் அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் டி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை தான் வந்துட்டு ஜெயகாந்தன் அவர்கள் இந்த வரிகள் மூலம் பாராட்டியிருப்பாரு, சரிங்களா. அடுத்துதான் 100வது குவெஸ்சன். பேராய கட்சி என்று அழைக்கப்படும் கட்சி எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் டி, காங்கிரஸ் கட்சி தான் வந்துட்டு பேராய கட்சி என்று அழைக்கப்படும் கட்சி, சரிங்களா. அடுத்துதான் 101வது குவெஸ்சன் பாருங்க. வெள்ளையனை வெளியேறு தீர்மானம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1942 ஆண்டு ஆகஸ்ட் 8 தான் வந்துட்டு வெள்ளையனை வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்ததா 102வது குவெஸ்சன் பாருங்க. வெள்ளையனை வெளியேறு தீர்மானம் நிறைவேறியதை அடுத்து நாடு முழுவதும் தலைவர்கள் கைதான நிலையில் மாப்போ சிவஞானம் அவர்கள் எந்த சிறையில் அடைக்கப்பட்டார் தான் குவெஸ்சனு. ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார் மாப்போ சிவஞானம் அவர்கள், சரிங்களா. அடுத்ததான் 103வது குவெஸ்சன் பாருங்க. சென்னை மாநகரின் விடுதலை விழா எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1947 ஆண்டு ஆகஸ்ட் 15 கொண்டாடப்பட்டது, சரிங்களா. அடுத்ததான் 104வது குவெஸ்சன் பாருங்க. இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் காப்பியங்கள் எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் வந்து இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததான் 105வது குவெஸ்சன் பாருங்க. மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் சி, சீத்தலை சாத்தனார் அவர்கள் தான் வந்து மணிமேகலை என்ற நூலை இயற்றியிருப்பார், சரிங்களா. அடுத்ததான் 106வது குவெஸ்சன் பாருங்க. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருள்க என்று இளங்கோவடிகளிடம் கூறியவர் யார் அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் பி, சீத்தலை சாத்தனார் அவர்கள் தான் இவ்வாறு இளங்கோவடிகளிடம் சொல்லியிருப்பார், சரிங்களா. அடுத்ததான் 107வது குவெஸ்டின் பாருங்க. தர்க்கத்திற்கு அப்பால் எனும் சிறுகதை பாடப்பகுதி எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா, ஆன்சர் பாருங்க, ஆன்சர் ஆப்ஷன் டி, யுகசக்தி எனும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது, சரிங்களா. அடுத்ததான் 108வது குவெஸ்டின் பாருங்க. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும் தொலைந்ததே வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவார் பூமியில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்ட பாடல் வரிகளை இயற்றியவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நாகூர் ரூமி அவர்கள். அடுத்ததான் 109வது குவெஸ்டின் பாருங்க. கவிஞர் நாகூர் ரூமி 80களில் எந்த இதழில் எழுத தொடங்கினார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் டி, கனையாளி இதழில் எழுத தொடங்கினார். அடுத்ததான் 110வது குவெஸ்டின் பாருங்க. கவிஞர் நாகூர் ரூமி அவர்கள் எழுதாத நூல் எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் டி, புத்து மண் அப்படின்றத நாகூர் ரூமி எழுதலை. அடுத்ததா பொறுத்துக பாருங்க. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலாவில் எழுதியவர் யார் அப்படின்னா, நான் முருகேச பாண்டியன், டைரக்டாகவே பொருந்திருக்கு. அடுத்ததா எண்ணங்கள் அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து எம்எஸ் உதயமூர்த்தி அவர் தான் எழுதியிருப்பார், இதுவும் டைரெக்டாக பொருந்திருக்கு. அடுத்ததா நாற்காலிக்காரர் எழுதினவர் வந்து நான் முத்துச்சாமி, வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், சரிங்களா. ஸோ எல்லாமே டைரெக்டாக பொருந்திருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1, 2, 3, 4. அடுத்ததான் 112வது குவெஸ்டின் பாருங்கள். ஆஸ்திரியா நாட்டின் தலைநகரமான வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியக தாளில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று எந்த நூற்றாண்டின் இடைப்பகுதியில் எழுதி கொடுக்கப்பட்டது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி, கிபி 2 நூற்றாண்டு தான் வந்து இந்த ரேபிஸ் தாளில் எழுதியிருப்பாங்க. இந்த தாளில் எழுதின கையெழுத்து வந்து ஒரு வணிகர்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க, சரிங்களா. அடுத்ததான் 113வது குவெஸ்டின். சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மாப்போ சிவஞானம் அவர்கள் தான் சிலம்பு செல்வர் என போற்றப்படுகிறார். அடுத்ததான் 114வது குவெஸ்டின் பாருங்கள். சேக்கை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, படுக்கை, சரிங்களா. அடுத்ததான் 115வது குவெஸ்டின் பாருங்கள். கணீர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் சி, கண்ணீர் என்பதன் இடைக்குறை தான் வந்து கணீர் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு,
சரிங்களா. அடுத்ததா 116 குவெஸ்டின் பாருங்கள். காய்மணி, உய்முறை, செய்முறை ஆகிய சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி வினைத்தொகை. சரிங்களா. அடுத்ததா 117 குவெஸ்டின் பாருங்கள். வீரமாமுனிவர் திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் அண்ணரை சந்தித்து உரையாடுவதற்கு எத்தனை மாதங்களில் உருதுமொழியை கற்றுக்கொண்டார் அப்படின்னா ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி 2 மாதங்களில் உருதுமொழியை கற்றுக்கொண்டார். அடுத்ததா 118 குவெஸ்டின் பாருங்கள். இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தூய துறவி என்று பொருள். அடுத்தா 119 குவெஸ்டின் பாருங்கள். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசேப்பர் எனும் யோசோப்பு பாட்டுடை தலைவனாக கொண்ட பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேம்பாவணி நூல் தான். அடுத்ததா 120 குவெஸ்டின் பாருங்கள். வீரமாமுனிவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 17 நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்ததா 121 குவெஸ்டின். வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. அடுத்ததா 122 குவெஸ்டின் பாருங்கள். தமிழின் முதல் அகராதி நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ சதுரகராதி தான். அடுத்ததா 123 குவெஸ்டின் பாருங்கள். வீரமாமுனிவர் படைத்த இலக்கண நூல் எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தொன்னூல் விளக்கம் தான் வந்து வீரமாமுனிவர் படைத்த இலக்கண நூல். அடுத்ததா 124 குவெஸ்டின். ஆலாங்கணத்து 5 வரை இழுத்து அரசு பட அமர் உலக்கி கொடுக்கப்பட்ட செயல்வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி மதுரை காஞ்சி தான் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லுது. ஆலாங்கணம் அப்படின்றது திருவாரூர் ஊரில் இருக்கிற ஊர். சரிங்களா. அடுத்தா 125 குவெஸ்டின் பாருங்கள். அரசு பணியை உதறிவிட்டு முழுமனதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் ஆன்சர் ஆப்ஷன் பி கு அழகிரிசாமி அவர்கள் தான். அடுத்ததா 126 குவெஸ்டின். கு அழகிரிசாமி யாருக்கு எழுதிய கடிதங்கள் இலக்கிய தரம் வாய்ந்தவை அப்படின்னா ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி கவிஞர் கி ராஜநாராயணன் அவர்களுக்கு எழுதிய கடிதங்கள் தான் வந்து இலக்கிய தரம் வாய்ந்தவை. அடுத்ததா 127 குவெஸ்டின் போயிடலாம். தீவகம் என்ற சொல்லிற்கு என்ன பொருள் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ விளக்கு என்று பொருள். அடுத்ததா 128 குவெஸ்டின் பாருங்கள். தெவ் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி பகைமை. சரிங்களா. அடுத்ததா 129 குவெஸ்டின் பாருங்கள். காந்தியடிகள் சத்தியாகிரகம் எனும் அறப்போர் முறையை தென்னாப்பிரிக்காவில் எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி 1906 ஆண்டு தொடங்கினார். அடுத்ததா 130 கொஸ்டின். தேம்பாவணி எத்தனை காண்டங்கள் படலங்களை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 காண்டங்கள் 36 படலங்கள் 3615 பாடல்களை கொண்டது. சரிங்களா. அடுத்ததா 131 கொஸ்டின். சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கண்டாமணியுமே கலை உணர்ந்தான் நந்தா வளையாபதி தருவான் வாசவனுக்கீந்தான் திளையாத குண்டலகேசிக்கும் கொடுக்கப்பட்ட செயல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி திருத்தணிகை உலா அப்படின்ற நூலில் இடம்பெற்றுள்ளது ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றி. அடுத்ததா 132 கொஸ்டின். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து கண்ணகியும் கோவலனும் திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக எந்த இடத்தை அடைந்தனர் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி கொடும்பாலூர் அப்படின்ற இடத்தை அடைந்தனர். அடுத்ததா 133 கொஸ்டின் பாருங்கள். கோவலனும் கண்ணகியையும் இடைப்பட்ட வழியில் மதுரைக்கு அழைத்து சென்றவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ கவுந்தியடிகள் அப்படின்றவர் தான். அடுத்ததா 134 குவெஸ்டின். மாற்று அரசரின் கோட்டையை கைப்பற்ற உளிஞ்சிப்பூவை சூடி தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைப்பது எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி உளிஞ்சை திணை. அடுத்ததா 135 குவெஸ்டின். உளிஞ்சிப்பூவை எவ்வாறு அழைப்பார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி முடக்கத்தான் பூ. சரிங்களா. அடுத்ததா 136 எந்த ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறியது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி 1956 நவம்பர் 1 நாள். அடுத்ததா 137 குவெஸ்டின். குமரி மாவட்டத்தை தமிழகத்தோடு இணைக்கும் போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ மார்சல் ஏ நேசமணி அவர்கள் தான். அடுத்ததா 138 குவெஸ்டின். தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கடமலையாகவும் தெற்கெல்லை குமரிமுனையாகவும் சங்ககாலத்தில் எந்த நூலில் கூறப்பட்டிருந்தது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி புறநானூறு மற்றும் சிலப்பதிகாரம் நூலில் கூறப்பட்டு இருந்தது. அடுத்ததா 139 குவெஸ்டின் பாருங்கள். ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை
துவேசத்தை பரப்பது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட காரணமாக இருந்திருக்கலாம் என்று ஜெயகாந்தனை பற்றி கூறியவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி, அசோகமித்திரன் அவர்கள் தான் வந்துட்டு இவ்வாறு கூறியிருப்பாங்க. சரிங்களா. அடுத்ததான் 140வது குஷின், கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், கருத்தாளம், இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதையில் பூரணமாய் காணலாம். அது மட்டுமின்றி பலதரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை என்று ஜெயகாந்தனை பற்றி வாசகர்களின் கருத்து எந்த இதழ் மூலம் வெளிப்பட்டது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் சி, தீபம் இதழ் மூலம் வெளிப்பட்டது. எப்போ அப்படின்னா 1967 தீபம் இதழில் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் 141வது குஷின், நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நிமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள், இவைகள்தான் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பான அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையையும் ஆழமாக படித்தவர், பிறகு அவற்றை வார்த்தைகளில் கவி அழகுற படைத்தவர் என்று கூறியவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கா செல்லப்பன் அவர்கள் தான் கூறியிருப்பாங்க. அடுத்ததா 142வது குஷின், மனிதநேயம் என்பதன் கலைச்சொல் எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஹியூமனிசம். அடுத்ததா 143வது குஷின், மாப்பு சிவஞானம் அவர்கள் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பதவி வைத்தார் அப்படின்னா, 1952-54 ஆண்டு வரை. அடுத்ததான் 144வது குவஷின் பாருங்க, மீட்டுருவாக்கம் என்ற சொல்லின் கலைச்சொல் எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் டி, ரினிவேலிசம் அப்படின்றதான் வந்து மீட்டுருவாக்கம் என்பதன் கலைச்சொல். சரிங்களா. அடுத்ததான் 145வது குவஷின் பாருங்க, விற்பனையில் காற்று பொட்டலம், சிக்கனமாய் மூச்சு விடமும் என்ற வரிகளை இயற்றியவர் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தமிழ் நெஞ்சன். அடுத்ததான் 146வது குஷின் பாருங்க, கல்வெட்டுகளுக்கு பெயர் பெற்றவர்கள் யார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி, பல்லவர்கள் தான். அடுத்ததான் 147வது குஷின் பாருங்க, தென்னவன் சிறுமலையின் வலப்பக்கம் வழியாக சென்றால் எந்த ஊரை அடையலாம் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மதுரையை அடையலாம். அடுத்ததான் 148வது குஷின் பாருங்க, கோவலன் கண்ணகி மாதவியின் வாழ்க்கையை பாடும் காப்பியம் எது அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மணிமேகலை காப்பியம்தான். அடுத்ததான் 149வது குஷின் பாருங்க, இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் பி, சேர மரபை சார்ந்தவன், சேரன் செங்குட்டுவனோட சகோதரர் இளங்கோவடிகள். அடுத்ததான் 150வது குஷின் பாருங்க, பால சரஸ்வதி எனும் பரதநாட்டிய கலைஞர் எந்த வயதில் முதன் முதலில் காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கத்தில் மேடை ஏறினார் அப்படின்னா, ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 7 வயதில் மேடை ஏறியிருப்பாங்க. சரிங்களா. ஸோ இதோட இந்த செஷனை முடிச்சுக்கலாம். சரிங்களா. எட்டிவிடும் தூரத்தில் வெற்றியும் இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நாமும் இல்லை, வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாயிற்படிதான் அப்படின்றதோட நம்ம இந்த செஷனை முடிச்சுக்கலாம். ஓகேவா. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.